மைக்ரோவேவ் அவனில் எப்படி உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையெல்லாம் உருளைக்கிழங்கு 1, தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உடைத்த உளுத்தம்பருப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள், ஜீரகத்தூள், தனியாத்தூள். நான் இன்றைக்கி ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறேன். இஞ்சி விழுது, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உப்பு, எலுமிச்சம்பழம் 1. நான் உருளைக்கிழங்க 2 பீஸாக கட் பண்ணி அதை கொஞ்சம் தண்ணியில் போட்டு அதை ஒரு மைக்ரோப்ரூஃப் பவுலில் மைக்ரோவேவில் வச்சு ஹை பவர் மைக்ரோ மோடில் சூஸ் பண்ணியிருக்கேன். இதை 4 நிமிஷம் போல் வேக வைக்கிறேன். 4 நிமிஷம் ஆன உடனே இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா இதை ஆறின உடனே உரிச்சாக்க தோல் இப்படி நல்லா உரிக்க வந்துடும். ஸோ உங்கள் மைக்ரோவேவ் அவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டயத்தை செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆலிவ் ஆயிலில் எல்லா தாளிக்கிறதுக்கான எல்லா பொருட்களையும் நான் போட்டு அதை மைக்ரோவேவ் அவனில் 1 நிமிஷம் போல் வச்சு எடுக்கிறேன். இந்த நல்ல மசிச்ச உருளைக்கிழங்கோட இந்த தாளித்த கலவையை போட்டு இதை நல்ல தேவையான அளவு உப்பு, இதுக்கு கொஞ்சமாக தான் உப்பு பிடிக்கும், அதனால் பார்த்து போடுங்க. இதையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை நான் இன்றைக்கி க்ரில் மோடில் யூஸ் பண்ண போகிறேன். க்ரில் மோடு யூஸ் பண்ணுறச்சு நம்மளுக்கு ஒரு ப்ரௌனிங் எஃபெக்ட் கிடைக்கும். நான் இன்றைக்கி 5 நிமிஷம் போல் க்ரில் பண்ணுறேன். க்ரில் எப்போவுமே பண்ணுறச்சே நடுப்புற ஒரு 2.5 நிமிஷத்துக்கு அப்புறம் அது வெளியே எடுக்கணும். ரொம்ப சூடாக இருக்கும். நீங்கள் க்ளோவ்ஸ் போட்டு வெளியே எடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி வச்சோன்னா ஒரு லைட் ப்ரௌனிங் எஃபெக்ட் நம்மளுக்கு அதுக்கு கிடைக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட கொத்தமல்லி, ஒரு டேஷ் ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டாக்க நம்மளோட உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தயார்.